கைஸ், நான் சொல்கிறேன் இந்த கடைக்கு மட்டும் எக்காரணத்தை கொண்டு போயிடாதீங்க. போனீங்க அப்படின்னா அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. எந்த கடைனா அது இந்த கடை தாங்க. ஒன்ஸ் உள்ள போயிட்டீங்க அப்படின்னா வேற எந்த ஷாப்புக்குமே போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு சாம்சங்கோட பிரீமியம் மொபைல்ஸ், டேபு, வாட்சஸ், பட்ஸ், லேப்டாப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ராடக்ட்ஸோட டெமோவும் லைவா நீங்க உள்ள போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாங்க. இங்க கேலக்ஸி S24 FE, S24 அண்ட் S24 அல்ட்ரா எக்ஸ்க்ளூசிவா இவங்க கிட்ட மட்டும் அவைலபிளா இருக்கு. ஆல் சாம்சங் மொபைலோட ஒரிஜினல் அக்சரிஸ் வந்து இவங்க கிட்ட இருக்குங்க. சாம்சங்கோட ட்ராக்கிங் டிவைஸான ஸ்மார்ட் டேகும் இவங்க கிட்ட கிடைக்குதுங்க. உங்க வீட்டுக்கு தேவையான சாம்சங்கோட ஹோம் அப்ளையன்சஸ் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா இங்க ஸ்டோர் பிளஸ் அப்படின்னு சொல்லிட்டு லைவாவே நீங்க வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கலாங்க. உங்க வீட்டுக்கே ப்ராடக்ட்ஸ் வந்து டெலிவரி கொடுத்துருவாங்க. இங்க சாம்சங் மானிட்டரும் அவைலபிளா இருக்குங்க. யூபிஐ அல்லது கிரெடிட் கார்டு மூலமா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா கேஷ்பேக் அண்ட் ரிவார்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. சாம்சங்கோட எக்ஸ்பீரியன்ஸ் கன்சல்டன்ட் வந்து இங்க இருக்காங்க. உங்களுக்கு சாம்சங் ரிலேட்டடா என்ன டவுட் அப்படின்னாலுமே அவங்க கிளியர் பண்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, சாம்சங்கோட ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர் உள்ளே அவைலபிளா இருக்கு. இங்க வெல் நாலேஜ் சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் வந்து அவைலபிளா இருக்காங்க. இந்த ஸ்டோர் வந்து ரோட் ஓரத்துலயே இருக்கு. பார்க்கிங் பிரச்சனை இருக்குமான்னு நினைச்சீங்கன்னா இல்லைங்க, பார்க்கிங்கான ஸ்பேஸ் வந்து ரொம்பவே அவைலபிளா இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு மொபைல் வாங்க சூரமட்டி 4 ரோட்ல இருக்கிற LKM ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற சாம்சங் ஸ்மார்ட் கஃபேக்கு விசிட் பண்ணுங்க.